வணக்கங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், சுக்கு ஒரு துண்டு, கருஞ்சீரம் ஒரு 1/4 ஸ்பூனு, மஞ்சக்கட்டி மஞ்சள் கோம்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன், மிளகு 1/4 ஸ்பூனு, கருப்பட்டி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். இதை இந்த உலக்கில் இடித்து இதை எப்படி கஷாயம் வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ சுக்கு இடிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி அடிச்சுக்குங்க. இந்த கல் இருக்கிறவங்க இந்த கல்லில் அடிச்சுக்கலாம், இல்லைன்னா இது எல்லா பொருளையும் மிக்சியில் போட்டு ஒரு ரிவேர்ஸில் விட்டு இந்தமாரி இந்த சைஸு குறைன்னு அரைச்சி நீங்கள் கஷாயம் வச்சுக்கலாம். இது உங்களுக்கு நெஞ்சு சளி இதுக்கெல்லாம் நல்லது, சாதா சளிக்கும் நல்லது, நெஞ்சு சளி இன்னும் நல்லது உங்களுக்கு வச்சு குடிச்சிங்கன்னா. நல்லா பவுடர் ஆக்க வேணாம், 1-2 தட்டினா போதும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டினா போதும். மிக்சியில் போட்டாலும் இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகம் பொடி பண்ண வேண்டாம், அதை அப்படியே போட்டுக்கலாம். இந்த மஞ்சள் கட்டி உங்களுக்கு மஞ்சள் தூள் விட இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கொம்பு கொஞ்சம் சின்ன துண்டு போட்டு வச்சிங்கன்னா நல்லா சளிக்கு நல்லது. அது இல்லை இந்த மாதிரி மழை காலம் வருதில்ல உங்களுக்கு, மழை காலத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கஷாயம் வச்சு குடித்தா சளி எப்படி ஒரு சளியும் சரியாக போயிடும் உங்களுக்கு. கொத்தமல்லி கொட்டிக்கலாம். கொத்தமல்லி சும்மா மேலாவது தட்டினீங்கன்னா போதும், ரொம்ப உடைக்க வேணாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ கஷாயம் வைக்கலாம் பாருங்கள். எல்லாம் கொட்டியாச்சு. இந்த கருஞ்சீரகம் இதோட போட்டுக்கலாம் அப்படியே, அது கொட்ட வேண்டியதில்லை கல்லில். இப்போ நீங்கள் இந்த கல் இல்லைன்னா இந்த சாரில் போட்டு மிக்ஸி சாரில் போட்டு இந்த மாதிரி சும்மா ரிவேர்ஸில் லைட்டாக விட்டிங்கன்னா போதும், அப்படியே எடுத்து கஷாயம் வச்சுக்கலாம். இதுக்கு நான் இப்போ 1 கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கேன். 1 கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கேன். இது நம்ம தண்ணி கொதிக்கிட்டோம். தண்ணியெல்லாம் கொதிக்கி பாருங்கள். இந்த பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இந்த கருப்பட்டி எதுக்கு போடுறோம்னா, கொஞ்சம் நெஞ்சு சளிக்கு கருப்பட்டி நல்லது உங்களுக்கு. அதனால் இந்த கருப்பட்டி ஒரு துண்டு போடுறேன். அப்படியே உங்களுக்கு கருப்பட்டி இல்லைன்னா நீங்கள் வெறும் கஷாயத்தை மட்டும் வச்சு குடிச்சுக்குங்க, அது நல்லது தான் உங்களுக்கு. இப்போ இதுக்கு ஒரு துண்டு போடுறேன். இப்போ இது 1 கிளாஸ் வச்சுருக்கோங்களா, இது 1/2 கிளாஸ் தண்ணி வரணும்னு வேகட்டும், அப்புறம் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், 1 கிளாஸ் தண்ணி வச்சல, இப்போ 1/2 கிளாஸ் தண்ணி ஆயிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா கஷாயம் நல்லா வெந்து எல்லாம் இறங்கியிருக்கு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி வைக்கும்போது இதேமாரி நல்லா 1 கிளாஸ் தண்ணி வச்சு 1/2 கிளாஸ் தரலும் அதை வெந்து வடிகட்டி இதுமாரி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள், நெஞ்சு சளி கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்னென்ன பொருள் போட்டிருக்கிறேன்னா, மல்லி, மிளகு, இந்த மாதிரி மஞ்சள் கொம்பு, கொஞ்சம் கருஞ்சீரகம், சுக்கு, கொஞ்சம் கருப்பட்டி போட்டிருக்கேன். இந்த எல்லா பொருளும் போட்டு நீ கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா நெஞ்சு சளி நல்லா கரைஞ்சிரும். சாதா சளி இருந்தாலும் கரைஞ்சிரும் உங்களுக்கு. அதோட நெஞ்சு சளி தான் நல்லா கரையும் இந்த பொருளெல்லாம் போட்டு நீங்கள் வச்சு குடிச்சிங்கன்னா. ஆனால் நீங்கள் சர்க்கரை வெல்லமோ சர்க்கரையோ யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் கருப்பட்டி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கஷாயம் வச்சு குடிங்க, இதை விட பெட்டராக இருக்கும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.